அமைப்பு சாரா நலவாரியம் அப்படின்னா என்ன, அரசு இத்தனை உதவிகள் செய்யறாங்க அப்படின்றது நம்ம இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கணும். அமைப்பா ஒன்று சேராம இருக்காங்க, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? என்னென்ன சர்டிபிகேட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு தேவைப்படும், யாரு அவங்க அணுகணும், ஒரு தொழிற்சங்கமா இருந்து அவங்களுக்கு நீங்க எப்படி இந்த விஷயத்துல உதவுறீங்க? ஜோக்கர் கூடம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியில என்னுடைய நண்பர் திரு ஆரோக்கியதாஸ் அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சார். நம்மளுடைய தமிழ்நாட்டுல நிறைய நலிவுற்ற தொழிலாளர்கள் இருக்காங்க. நலிவுற்ற தொழிலாளர்களுக்காக நம்மளுடைய அரசு நிறைய ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அரசின் சார்பில் செய்யக்கூடிய இந்த உதவிகளை பெறக்கூடிய நபர்களுக்கு, அதாவது நலிவுற்ற தொழிலாளர்கள் அதை பத்தின விஷயங்கள் எதுவுமே தெரியாம இருக்காங்க. இப்ப நமக்கு தெரிஞ்சவங்க, அதாவது நம்மளுடைய கம்பெனில வேலை பார்க்கறவங்களா இருக்கட்டும், நமக்கு தெரிந்த நண்பர்களுடைய குடும்பங்களா இருக்கட்டும், நம்ம வீடு கட்டக்கூடிய கட்டிட தொழிலாளர்களா இருக்கட்டும், இந்த மாதிரி நலிவுற்ற தொழில் செய்யக்கூடிய எல்லாருக்குமே பயனடையக்கூடிய ஒரு தகவல்களை தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே பகிரணும் அப்படின்றத முதல்லயே ஒரு வேண்டுகோளா நான் வச்சுட்டு நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வாங்க. 13 சோக்கரா இருந்தா எப்படி படிக்கிறது? ஆக்சுவலா அமைப்பு சாரா நலவாரியம் அப்படின்ற வார்த்தையே கூட நிறைய பேர் கேள்விப்படாம இருக்காங்க. சோ அமைப்பு சாரா நலவாரியம் அப்படின்னா என்ன? அமைப்பு சாரா தொழிலாளர்கள்னா யாருன்னா, எந்த விதமான அரசாங்க வேலை செய்யாம தனியார் துறையில இஎஸ்ஐ பிஎஃப் பிடித்தம் இல்லாம உடல் உழைப்பை மட்டும் முதலீடா நம்பி உடல் உழைப்பை மட்டும் நம்பி வாழ்றவங்க தான் அமைப்பு சாரா தொழிலாளர்கள். இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களை 3 விதமான நலவாரியங்களா தமிழ்நாடு அரசு பிரிச்சிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா, கட்டுமான நலவாரியம், இன்னொன்னு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான நலவாரியம், இன்னொன்னு மூன்றாவது உடல் உழைப்பு நலவாரியம். இந்த 3 விதமான நலவாரியங்களை அரசு ஏற்படுத்தியிருக்கு. இந்த 3 விதமான நலவாரியத்துக்குள்ளேயும் இப்ப கட்டுமான தொழிலாளர்கள்னு சொன்னதுல, கட்டுமான தொழிலாளர்கள் யார் யாருன்னா, தலைமை கூலியாள் இருப்பாங்க, சித்தாள் இருப்பாங்க, கொத்தனார் இருப்பாங்க, செங்கல் அடுக்கிறவங்க இருப்பாங்க, எலக்ட்ரீஷியன் வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க, பெயிண்டிங் வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க. இவங்க எல்லா பேருமே கட்டுமான தொழிலாளர் அமைப்பு கூட வருவாங்க. ஆட்டோ ஓட்டுநர்களுக்குள்ள ஆட்டோ ஓட்டுநர் நலவாரியத்துக்குள்ள ஆட்டோ ஓட்டுகின்ற தொழிலாளர்களுக்குள்ள ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர் நலவாரியத்துக்குள்ள வருவாங்க. உடல் உழைப்பு நலவாரியத்துக்குள்ளதான் வீட்டு வேலை செய்யறவங்க, சமையல் வேலை செய்யறவங்க, ஹோட்டல்ல பணி செய்யறவங்க, தெருவோரத்துல வியாபாரம் செய்யறவங்க, மூட்டை தூக்குறவங்க, இவங்க எல்லா பேருமே உடல் உழைப்புக்குள்ள வருவாங்க. அதாவது நம்ம எந்த வேலை செய்யறோமோ அந்த வேலையினோட அமைப்பை பொறுத்து 3 விதமான நலவாரியத்துக்குள்ள அவங்கள அமைப்பா ஒன்றிணைவாங்க. அரசு பணியில நம்ம அமரல அப்படின்னாலும் சரி, பிஎஃப் இஎஸ்ஐ பிடிக்கிற கம்பெனில நம்ம வேலை பார்க்கல அப்படின்னாலும் கூட, உடல் உழைப்புகளை நம்பி நலிவுற்ற தொழில்களை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஒரு நலவாரியம் இருக்கு. அந்த நலவாரியப்படி அரசு இத்தனை உதவிகள் செய்யறாங்க அப்படின்றதே நம்ம இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி ஏன் மக்களுக்கு அறியப்படாமல் இருக்கு? ஏன் அவங்க எல்லாருமே இன்னும் அமைப்பா ஒன்று சேராம இருக்காங்க? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குதா? அமைப்பு சாரா நலவாரியங்களை பத்தி ஏன் தெரியல அப்படின்னா, இவங்களுக்கு இதை குறிச்சு அரசாங்கம் வச்சிருக்கிற ஒரு அறிமுகமே தெரியல. இதை குறிச்சிருக்கிற ஒரு விளம்பரம் தெரியல. 2வது தெரிஞ்சிருக்கவங்களும் பக்கத்துல இருக்கவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கு, ஒரு தொழிற்சங்கங்கள் இருக்கு, இதுல நிறைய சலுகைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆட்களும் இல்லை. இதனால விளம்பரங்களும் அறிமுகமும் இல்லாததுனால தொழிலாளர்களுக்கு அவங்களுக்கு அரசு வச்சிருக்க முறையான திட்டங்கள் எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்ற ஒரு புரிந்து கொள்ளுதலும் அறியாமையிலும் இல்லாமலேயே அவங்க பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒண்ணு. 2வது தொழிலாளர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு மாவட்டத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா இன்னொரு மாவட்டத்துக்கு அவங்க மாறிடுறாங்க. இன்னொரு மாவட்டத்துக்கு புலம்பெயர்ந்து மாறுறதுனால ஒரு மாவட்டத்தில் இருக்க ஆவணங்கள் இன்னொரு மாவட்டத்துக்கு மாத்தாமையே விட்டுறாங்க. இப்படி ஆவணங்கள் நெறிப்படுத்தப்படாம அதை முறைப்படுத்தப்படாமல் இருக்கிறதுனாலையும் இந்த தொழிலாளர்கள் அமைப்புக்குள்ள அந்த அமைப்புக்குள்ள வர்றதுக்கு ஒரு முறையான பிரச்சனைகள் நிறைய இதனால வந்துருது. 3வது என்ன அப்படின்னா, இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருந்தா கூட இந்த அமைப்பை உருவாக்கின பிறகு இந்த அரசு வச்சிருக்க திட்டங்களை நான் எப்படி பெறணும், எங்க போய் பெறணும் அப்படின்றத, யாரை போய் அணுகணும்,
என்னென்ன விதமான ஆவணங்களை கொண்டு போகணும், என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைப்படும் அப்படின்றதும் அவங்களுக்கு தெரியாம இருக்கு. இந்த 3 ரீசனுமே, அதாவது இந்த 3 ரீசனுமே பிரதானமான காரணங்களா இருக்கு அமைப்புகளா இவங்க சேராம இருக்கிறது. அமைப்பு சாரா நலவாரியத்துல சேரணும்னு ஒருத்தர் விரும்புறாங்கன்னா முதல்ல அவங்க என்ன செய்யணும், என்னென்ன சர்டிபிகேட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு தேவைப்படும், யார அவங்க அணுகணும்? முதல்ல எங்களை போல இருக்க தொழிற்சங்கங்களை தான் அணுகணும். அந்த தொழிற்சங்கங்களுக்கு தான் தெரியும் என்னென்ன விதமான தொழில்கள் இருக்கு, அரசு வச்சிருக்க சலுகைகள் என்ன, திட்டங்கள் என்ன, அதற்கான முறையான சான்றிதழ் என்னன்னு அப்படின்றது எங்களை போல தொழிற்சங்கங்களுக்கு தான் தெரியும். அதனால முதல்ல அமைப்பு சாரா தொழிலாளர்கள் எல்லாருமே தொழிற்சங்கங்களாகி எங்களை தொடர்பு கொள்ளணும். ரெண்டாவது அவங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் கட்டாயம் இருக்கணும், என்னென்ன சான்றிதழ்கள்லாம் கட்டாயம் இருக்கணும் அப்படின்னா, ஒண்ணு அவங்ககிட்ட ஆதார் கார்டு இருக்கணும். ஆதார் கார்டுல அவங்களோட தொலைபேசி எண் கட்டாயம் இணைஞ்சிருக்கணும். ரெண்டாவது அவங்ககிட்ட ஸ்மார்ட் கார்டு இருக்கணும். பொது விநியோக திட்டம்னு சொல்ற நம்ம ரேஷன் கார்டு, அந்த ரேஷன் கார்டுலையும் கட்டாயம் அவங்களோட போன் நம்பர் இணைஞ்சிருக்கணும். இதுல என்ன முக்கியமானது அப்படின்னா, ஆதார் கார்டுல மட்டும் அவங்க எந்த தொழிலாளர்கள் இருக்காங்களோ அவங்களோட மொபைல் போன் தான் அவங்களோட ஆதார் கார்டுல இணைஞ்சிருக்கணும். இப்போ ஒரு வீட்டுல 2 பேர் தொழிலாளர் இருக்காங்க, ஆண் பெண் 2 பேர் இருக்காங்கன்னா 2 போன் நம்பரையும் 2 பேர் ஒரு போன் நம்பரை கொண்டு போய் 2 ஆதார்ல இணைக்க முடியாது. இணைச்சிருந்தாலும் அது தொழிலாளர் அமைப்புக்குள்ள வராது. இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க, கட்டுமான வேலை செய்யறாங்க, ஒரு வீட்டுல ஒரு ஆண் கட்டுமான வேலை செய்யறாரு அப்படின்னா அவருக்கு தனி மொபைல் நம்பர் இருக்கணும். அந்த தனி மொபைல் நம்பர் ஆதார் கார்டுல இணைக்கப்பட்டிருக்கணும். அதே போல அவங்க வீட்டுல பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஏதாவது வேலை பார்ப்பாங்க, காய்கறி வேலை பார்ப்பாங்க, தேங்காய் வியாபாரம் வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்கும் தனியா அவங்களோட மொபைல் நம்பர் அந்த ஆதார் கார்டுல இணைச்சிருக்கணும். இது ரெண்டுமே ரொம்ப மெயினானது. குடும்பத்துக்கு ஒரே ஒரு போன் நம்பர் மட்டும் ரேஷன் கார்டுல இணைஞ்சிருந்தா போதுமானது. அதே போல ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியோட புத்தகம் இருக்கணும் அவங்க கிட்ட. அதே போல ஒரு வண்ண புகைப்படம் அவங்களுக்கு இருக்கணும். இது எல்லாமே தொழிலாளர்கள் நலவாரியத்துல இணைகிறதுக்கான சான்றிதழ்கள், சர்டிபிகேட்ஸ் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நீங்க சொல்றது எல்லாமே சரிதான். ஆனா நிறைய பேர் இங்க ஆதார் கார்டு இல்லாம, ஆதார் கார்டு வச்சுட்டு ரேஷன் கார்டு இல்லாம இப்படி எல்லாம் இருக்காங்க. அதுவும் ரொம்ப குறிப்பா ஒரு ஊர் விட்டு ஊர் தொழிலுக்காக போறாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் இங்க இருக்கக்கூடிய ஆதார் கார்டு ஒரு அட்ரஸ் இருக்கும், அங்க போய் அவங்க இருக்கும்போது அது வேற அட்ரஸ்ல மாறும். இந்த மாதிரி மிஸ் ஆனவங்களுக்கு அவங்க வாங்க முடியாதா? கரெக்டா இது எல்லாமே தான் கொடுக்கணுமா? ஒரு தொழிற்சங்கமா இருந்து அவங்களுக்கு நீங்க எப்படி இந்த விஷயத்துல உதவுறீங்க? நாங்க முகாம் போடுவோம். அந்த முகாம் நாங்க எல்லா தொழிலாளர்களுக்கும் நாங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். எந்த தொழிலாளர்களுக்குமே ஆதார் எண்ல போன் நம்பர் இருக்காது. அப்ப நாங்க என்ன செய்வோம்னா, எந்த பகுதியில போய் நாங்க தொழிலாளர்கள் ஒருங்கிணைக்கிறோமோ அந்த பகுதியில் இருக்க போஸ்ட்மேன் இருக்காங்க இல்லையா, அவங்கள நாங்க அணுகி ஆதார் அட்டையில தொலைபேசி எண் இணைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முகாம் பண்ணியிருக்கோம். நீங்க வாங்கன்னு சொன்னா அவங்க வந்துருவாங்க. அந்த கட்டத்துல யாருக்கெல்லாம் ஆதார்ல போன் நம்பர் இல்லையோ நாங்க இணைச்சிருவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு தொழிலாளிக்கும் தனித்தனி ஆதார்ல தனித்தனி மொபைல் நம்பர் கட்டாயம் இணைச்சிருக்கணும். அந்த பணியை நாங்க கட்டாயம் 3 மாசத்துக்கு ஒரு தடவையும் 6 மாசத்துக்கு ஒரு தடவையும் நாங்க தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது கட்டாயமா தொலைபேசி எண் அவங்களோட ஆதார்ல இணைஞ்சிருக்கணும். ரெண்டாவது அவங்களோட குடிமை பொருள் அட்டையிலையும் அவங்க போன் நம்பர் இணைச்சிருக்கணும். அதே போல குடிமை பொருள்ல இருக்க அட்டையில இருக்க பிறந்த தேதியும் ஆதார்ல இருக்க பிறந்த தேதியும் ஒரே மாதிரி இருக்கணும். மேக்சிமம் ஆதார்ல பிறந்த தேதி சரியா தான் இருக்கு. குடிமை பொருள்ல கொஞ்சம் மாறி இருக்கு, நிறைய பேருக்கு மாறி இருக்கனால மாசத்துல 2ஆம் சனிக்கிழமையில ஒவ்வொரு மாசத்துல 2ஆம் சனிக்கிழமையும் கலெக்டர் ஆபீஸ்ல கேம்ப் போடுறாங்க. அந்த 2ஆம் சனிக்கிழமையில முகவரி மாற்றமும் சரி, தொலைபேசி மாற்றமும் சரி, ஒருவேளை தொலைபேசி இணைக்காம இருந்தாலும் சரி, அவங்க நேரடியா ஆட்சியாளர் கலெக்டர் ஆபீஸ்லயே போய் மாத்திக்கலாம். அப்ப நாங்க என்ன செய்வோம் அப்படின்னா, 2ஆம் சனிக்கிழமையில நாங்க எல்லா தொழிலாளர்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அப்போ அவங்க ஒரு இடத்துல இருந்து அவங்களை கூட்டிட்டு போய் கலெக்டர் ஆபீஸ்ல வச்சு 2ஆம் சனிக்கிழமையில யாருக்கு என்ன மாத்தணுமோ அது எல்லாமே குடிமை பொருள்னு சொல்றோம் இல்லையா, அந்த ரேஷன் கார்டுல நாங்க மாத்தி கொடுத்துருவோம். இந்த ரெண்டு ஆவணங்களுமே தொழிலாளர்களால அதாவது எப்படி பண்ணணும் தெரியாததுனால தொழிற்சங்கமாகிய நாங்களே அவங்களுக்கு களத்துல இறங்கி அதை நாங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
குறிப்பா 18 வயது முடிந்த தொழிலாளர்களுக்கு தான் தொழிலாளர் அட்டையை ஆவணப்படுத்த முடியும். 18 வயது பூர்த்தியானதுல இருந்து 52 வயது வரைக்கும் வந்து தொழிலாளர் அட்டை புதிய அட்டை பதிய முடியும். அதே போல பழைய அட்டை வச்சிருந்தாங்க அப்படின்னா இப்ப கவர்மெண்ட் வந்து பழைய அட்டையை ரினிவல் புதுப்பித்தல் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. அதையும் வந்து நம்ம கம்ப்யூட்டர் கார்டுன்னு சொல்லுவாங்க, கம்ப்யூட்டர் கார்டுக்கா மாத்தணும். அதே போல கம்ப்யூட்டர் கார்டு மாத்தணும். அதே போல ஒவ்வொரு தொழிலாளர்களும் அவங்க பதிஞ்சதுல இருந்து 5 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ரினிவல் பண்ணணும். இங்கதான் வந்து முறைப்படியா சிக்கல் வரும். எப்ப வந்து ரினிவல் பண்ணணும் அப்படின்றது எந்த தொழிலாளர்களுக்கும் தெரியாது. அதனால தொழிற்சங்கங்களாகி நாங்க என்ன செய்வோம் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் தொழிலாளர்கள் அமைப்பை உருவாக்கி இருக்கோமோ அவங்களுக்கு எந்த 5 வருஷத்துல கரெக்டா முடியுதோ, எந்த டேட்டு முடியுதோ அந்த டேட்டு கூப்பிட்டு எல்லா தொழிலாளர்களையும் கூப்பிட்டு நாங்க ரினிவல் பண்ணிடுவோம். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்க ரினிவல் பண்ணிடுவோம். இதுல நீங்க கேட்ட மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து நிறைய சலுகைகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுல மெயினா பார்க்கணும், முதல் கட்டமா இப்ப ரீசெண்டா வந்திருக்க சலுகைன்னு பார்க்கும்போது 6ஆம் வகுப்புல இருந்து 9ஆம் வகுப்பு படிக்கிற ஆண் பெண் 2 குழந்தைகளுக்குமே வருஷத்துக்கு 1000 ரூபாய் வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் பண்றாங்க. ஒரு குடும்பத்துல 2 குழந்தைங்களுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்றாங்க. அதே போல 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கிற அந்த குழந்தைகள்ல 10ஆம் வகுப்பு பெண் குழந்தைகளா இருந்தாங்கன்னா படிக்கும் போதே அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வரும். அதே போல படிச்சு முடிச்ச பிறகும் ஸ்காலர்ஷிப் வரும். இது கட்டுமான தொழிலாளர்களுக்கும் ஆட்டோ தொழிலாளர்களுக்கும் உடல் உழைப்பு சார்ந்த தொழிலாளர்களுக்கும் கொஞ்சம் வேரியஸ் வித்தியாசம் வரும். இதுல வந்து கட்டுமான தொழிலாளர்களுக்கு மட்டும் 10ஆம் வகுப்புல இருந்து கொஞ்சம் அதிகமா கிடைக்கும். அதே போல பெண் பிள்ளைகள் அப்படின்னா ரெண்டு தடவை ஸ்காலர்ஷிப் வாங்குவாங்க. 10ஆம் வகுப்புல வாங்குவாங்க. 12ஆம் வகுப்புலையும் பெண் பிள்ளைகளா இருந்தா படிக்கும் போது ஸ்காலர்ஷிப் வரும், படிச்சு முடிச்சோடையும் ஸ்காலர்ஷிப் வரும். ஆண் பிள்ளைங்களா இருந்தாங்க, மாணவர்கள் ஆண் பிள்ளைங்களா இருக்காங்க அப்படின்னா 10th படிச்சு தேர்ச்சியானோட வரும். அதே போல 12th படிச்சு தேர்ச்சியானோட வரும். இத முறையான சலுகைகள் எல்லாத்தையுமே நான் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நாங்க குறிப்பிடுறோம். ஏன்னா ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும், கட்டுமான தொழிலாளர்களுக்கும் ஆட்டோ தொழிலாளர்களுக்கும் உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கும் நிறைய விதமான ஸ்கீம் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும் அப்படின்றனால நாங்க முறையானதை வந்து கமெண்ட்ல செலுத்திடுறோம். அதே போல அதாவது மேற்போக்கா பார்க்கும்போது என்னென்ன சலுகைகள்லாம் இப்ப அதிகப்படுத்தியிருக்காங்கன்றதை மட்டும் அந்த வீடியோல சொல்லிடுறேன். அதுல இப்போ விபத்துல கட்டுமான தொழிலாளி ஒருத்தவங்க இருக்காங்க. கட்டுமான தொழிலாளினா யாரு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்ப எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறாங்க, கொத்தனாடு, சித்தாடு, கூலியாடு, பெயிண்ட் அடிக்கிறவங்க, பழகடிக்கிறவங்க, இவங்க எல்லாருமே கட்டுமான வேலை பார்க்குறவங்க. இவங்களுக்கு வந்து விபத்துல மரணம் ஏற்படுது அப்படின்னா கவர்மெண்ட் 5 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த 5 லட்சம் ரூபாய் வர்றதுக்கு அவங்களுக்கு என்ன விதமான ஆவணம் இருக்கணும் அப்படின்னா, முதல்ல அவங்க தொழிலாளர்கள் நலவாரிய அமைப்புல சேர்ந்திருக்கணும். சேராம இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த 5 லட்சம் ரூபாய் காப்பீடு கிடைக்காது. கட்டுமான தொழிலாளர்களுக்கு மட்டும் பணியிடத்துல வந்து விபத்து ஏற்பட்டு மரணம் ஆயிடுச்சுன்னா 5 லட்சம் ரூபாய் தமிழ்நாடு அரசு கொடுக்குறாங்க. அதே போல வந்து அவங்களுக்கு வந்து விபத்து ஆயிட்டாங்க அப்படின்னா விபத்தான உடல் ஊனத்தை பொறுத்து 2 லட்சம் ரூபாய் தராங்க. அது வந்து கட்டுமான தொழிலாளருக்கும் தராங்க, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் தராங்க. உடல் உழைப்புல 1,25,000 தராங்க. உடல் உழைப்பை மட்டும் நம்பி இருக்கிறவங்களுக்கு 1,25,000 தராங்க. இயற்கை மரணம் ஆயிட்டாங்க அப்படின்னா கட்டுமான தொழிலாளருக்கு 50,000, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு 50,000, உடல் உழைப்பு மட்டும் சார்ந்திருக்க தொழிலாளர் 30,000 தராங்க. அது போக இவங்களுக்கு ஈமச்சடங்கு காசும் கூட, ஈமச்சடங்கு அமௌண்ட் பண உதவி கூட கவர்மெண்ட் செய்யுது. அது 3 பேத்துக்குமே, கட்டுமானம், அவங்க ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் உடல் உழைப்பு 3 பேத்துக்குமே 5,000 ரூபாய் தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அது போக இவங்க இப்ப ரீசெண்டா இப்ப இந்த 1 வருஷத்துல தமிழ்நாடு அரசு ரொம்ப முனைப்பு காட்டுற விஷயம் நம்ம பார்த்தா அப்படின்னா, கட்டுமான வேலை செஞ்சு 3 வருஷம் வந்து கரெக்டா வந்து கட்டுமானம் பதிவு பண்ணி தொழிற்சங்கத்துல பதிவு பண்ணி தொழிலாளர் அட்டை வந்து 3 வருடம் பூர்த்தியானவங்களுக்கு மட்டும் 4 லட்சம் ரூபாய் வந்து வீடு கட்டுறதுக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. 300 சதுரடி கட்டாயம் அவங்களோட சொந்த நிலமா இருக்கணும், அவங்க தொழிலாளியோட பேர்ல இருக்கணும். 300 சதுரடி இருந்துச்சுன்னா 4 லட்சம் ரூபாய் மானியமா அவங்க சொந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கு கொடுக்குறாங்க. அதே 4 லட்சம் ரூபாய் அவங்களுக்கு வீடு கட்டுன வீடே நகர்ப்புற குடிசை மாற்று வாரியத்தோட உதவினால 4 லட்சம் ரூபாய்
அவங்களுக்கு இலவசமாகவும் வீடு கட்டினா அபார்ட்மெண்ட் குடியிருப்புலையும் ஒரு வீடு வந்து ஒதுக்கி தராங்க. இது வந்து இந்த ஒரு வருடத்துல தமிழ்நாடு அரசு நம்மளுக்கு அறிவிச்ச ஒரு திட்டத்துல ஒரு முக்கியமான ஒரு சலுகை. அது போக நிறைய பேர் இப்ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இளநிலை பட்டதாரிகளுக்கும் சரி இப்ப இருந்து ஆரம்பிக்கிறேன். இளநிலை பட்டதாரி அது போக 12ஆம் வகுப்பு வரை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டேன். இளநிலை பட்டதாரிகளுக்கும் முதுநிலை பட்டதாரிகளுக்கும் கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்றாங்க. அதே போல இளநிலை பட்டதாரிகளுக்கு அவங்க வந்து விடுதியில தங்கி படிச்சாங்கன்னா, இப்ப வந்து மதுரையில இருக்காங்க, அந்த பையன் மதுரையில படிக்கிறாரு, அந்த பொண்ணு மதுரையில படிக்குது, தஞ்சாவூர்ல படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தஞ்சாவூர்ல படிக்கிற பிள்ளைகளுக்குமே மதுரையில இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய பிள்ளைங்க மதுரை மாவட்டத்துல விட்டுட்டு இப்போ தஞ்சாவூரோ திருச்சியில படிக்கும் போது விடுதியில தங்கி படிப்பாங்க. அந்த விடுதியில தங்கி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் விடுதியோட அமௌண்ட்ல இருந்து கூட, விடுதியோட தொகையில இருந்து கூட ஒரு குறிப்பிட்ட தொகையை கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அது போக வந்து ஐடிஐ பாலிடெக்னிக் படிக்கிற மாணவர்களுக்கும் கல்வி உதவித்தொகை கொடுக்குறாங்க. இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்டுமானத்துக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் உடல் உழைப்பு சார்ந்து இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் உதவித்தொகைகள் மாறுது. ஏன் கட்டுமான தொழிலாளர்களுக்கு மட்டும் கொஞ்சம் உதவித்தொகை அதிகமா இருக்கு அப்படின்னா, கட்டுமான தொழிலாளர்கள் ஒருத்தவங்க கட்டுமான தொழில் தொடங்கிட்டாங்க அப்படின்னாலே 0.1% கவர்மெண்ட்டுக்கு வந்து வரி செலுத்திடுறாங்க. அதனால கவர்மெண்டோட வரி விகிதம் அதிகமாக கட்டுமான தொழிலாளருக்கு இருக்கின்ற காரணத்தினாலையும், கட்டுமான தொழிலாளர்கள் ஈடுபடுறவங்களோட கஷ்டத்தை கருதியும் கட்டுமான தொழிலாளர்களுக்கு நம்ம தமிழ்நாடு அரசே முன்னுரிமை கொடுக்குறாங்க. மற்ற தொழில ஈடுபடுறவங்க குழந்தைகளுக்கு, மற்ற தொழில ஈடுபடுற மாணவர்களை காட்டிலும் கட்டுமான தொழில ஈடுபடுற குடும்பங்களை விட மாணவர்களுக்கு கவர்மெண்ட் நிறைய சலுகைகளை அறிவிச்சிருக்கு. தொழில் செய்யற தொழிலாளர்களோட குடும்பத்தை சார்ந்த பிள்ளைங்களை காட்டிலும் கட்டுமான தொழில் செய்யற தொழிலாளர்களுடைய குழந்தைகளுக்கு நிறைய சலுகைகள் இதனால கிடைக்குது. மகப்பேறு உதவித்தொகை, கருச்சிதவி உதவித்தொகை, இது எல்லாமே நம்ம தமிழ்நாடு அரசு இவங்களுக்கும் நிறைய சலுகைகளை அறிமுகப்படுத்தி இருக்கு. இவ்வளவு சலுகைகள் இருக்கிறத பத்தி நம்ம நலிவுற்ற தொழிலாளர்கள் தெரியாம இருக்கிறது தான் எங்களுக்கு ஒரே வருத்தமா இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீங்க சொன்னதுல வந்து நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் இது நமக்கு பயன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணி போயிட வேண்டாம். இது முழுமையா கேட்டவங்க நம்மளை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும். நலவாரியத்துல நம்ம நன்மைகள் பெறணும் அப்படின்னு நினைச்சாலோ, இல்ல நலிவுற்ற தொழிலாளர்கள் நன்மைகள் பெறணும் அப்படின்னு நினைச்சாலோ கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்க சொல்லுங்க. நம்ம நாட்டுல பெரும்பான்மை மக்கள் நலிவுற்ற தொழிலாளர்களா தான் இருக்காங்க அப்படின்றதுதான் உண்மை. ரொம்ப பொருளாதாரத்துல முன்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப பர்சன்டேஜ்ல கம்மி தான். பொருளாதாரத்துல பின்னடைவை சந்திச்சிருக்கிறவங்க தான் நிறைய பேர். இவ்வளோ பேர் இருக்காங்க. இத்தனை பேருக்கும் பொதுவான ஒரு சலுகைகளை தான் அரசு கொடுக்குது. இங்க சாதியாவோ மதமாவோ எதையுமே பிரிக்கப்படலை. இது எல்லாமே நலிவுற்ற தொழிலாளர்களுக்கான பொதுவான உரிமைகள் தான், அவங்களுக்கு வழங்கக்கூடிய சலுகைகள் தான். அதனால எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற மாதிரியாக இந்த வீடியோவை எல்லார்கிட்டையும் சொல்லுங்க. நம்ம சேனல்ல வரக்கூடிய இந்த தகவல்களை பார்த்து இந்த பயன் அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம வீடியோக்கு கீழே வரக்கூடிய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இன்னும் நிறைய பயன்கள் இருக்கு. இப்ப சொன்னது மட்டும்தான் அப்படின்னு இல்லை, இன்னும் நிறைய பயன்கள் இருக்கு. நம்ம இதை குறித்து தெரிஞ்சுக்கணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோ கூட போடலாம். இல்லைனாலும் முதல் கமெண்ட்ல என்னுடைய பயன்கள் குறித்த விரிவான ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதையும் நீங்க ஒரு முறை பார்த்துருங்க. மற்ற எல்லாருக்குமே இதை பகிருங்க அப்படின்றத வேண்டுகோளா மீண்டும் ஒரு முறை நாங்கள் வச்சுட்டு, இந்த நிகழ்வுக்கு நாங்கள் அழைச்சதுக்காக வந்து இவ்வளவு டீட்டெயிலையும் நமக்காக கொடுத்துருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் திரு ஆரோக்கியதாஸ் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அந்த பள்ளிக்கூடத்து பாட டேபிள் இருக்கு பாருங்க. சோக்கரா இருந்தா எப்படிப்பா அடிக்கிறது?